ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஆஸ்திரேலியன் நோட்டு பற்றி பார்க்க போகிறோம். டாலர்ஸ் பற்றி சொல்லுங்க. இது வந்து $100 நோட். ஆமாம், இந்த நோட்டில் இருக்கவங்க பேர் நெல்லி மெல்பா. ஓகே. அடுத்து 50 ரூபா நோட்டு பார்க்கலாம். இது $50 நோட். இதில் இருக்கவங்க வந்து டேவிட் உனைபான். அவங்களாம் ஆஸ்திரேலியனோட பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. $20 இருக்கவங்க பேர் மேரி ரைபி. ஓகே. $10 இருக்கவங்க பேர் பேஞ்சோ பேட்டர்சன். $5 எல்லாருக்கும் தெரியும், குயின் விக்டோரியா. தெரியும், குயின் விக்டோரியா. இது எல்லாமே பாலிமர் நோட்டில். நம்ம அடுத்தது வந்து டேன் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் இதில் இருக்க ஒரு பேர் ஜான் மோனாஷ். ஹீஸ் a டாக்டர். அவர் பேரில் நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆமாம், யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட் $50. Her name is Eric Cowan. ஓகே. She is the first woman to be in the Australian Parliament. ஓகே. அடுத்தது $20. $20 இருக்க ஒரு பேர் ஜான் ஃபின். $10 இருக்கவங்க பேர் மேரி கில்மோர். ஓகே. $5 உங்களுக்கு எதுவும் இருக்காது, ஜஸ்ட் பார்லிமெண்ட் தான் இருக்கும். ஆஸ்திரேலியன் பார்லிமெண்ட் அந்த பேக் சைடு. Yes, there's the flag. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். $5 நோட்டு பற்றி சொல்லுப்பா. இது வந்து குயின் எலிசபெத், ஆல்சோ known as குயின் விக்டோரியா. சரி, அதில் வந்து உங்களுக்கு மார்க் இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு டூப்ளிகேட் ஈஸியாக பண்ண முடியாது. ஆமாம், அந்தாண்ட ஒரு மார்க் இருக்கு உங்களுக்கு. ஆஸ்திரேலியா அவங்க கவர்னரோட சிக்னேச்சர் கேட்டகரிஸ் கூட இருக்குது. ஆமாம், இட்ஸ் a type of plant. ஆமாம். இது ஃபுல்லாக பாலிமரோட பண்ணது, பாலிமெண்ட்ல. ஆமாம், இது $5. $10 கரன்சி நம்ம யார் இருக்கிறான்னு பார்த்தோம்னா இவங்க ஒரு ரைட்டரு. ஆமாம். பேர் என்னப்பா? பேர் மேரி ஜீன் கில்மோர். ஃபுல் நேம் வந்து டேம் மேரி ஜீன் கில்மோர். ஓகே. அவங்க பழம்பெரும் எழுத்தாளர் ஆமாம் அப்படின்னு கேள்விப்படுறோம். டேன் பண்ணி பார்த்தோம்னாக்கா இவரும் ஒரு போயட், ஒரு கவிஞர், ஒரு ஆஸ்திரேலியன் புஷ் போயட். உங்களுக்கு வந்து அதில் மார்க் கிவி பேர்ட் இருக்குல்ல, அதோட மார்க்லாம் இருக்குது அந்த கரன்சியில். இவர் கூட நிறைய ஆஸ்திரேலியன் லைஃப் அந்த பற்றிலாம் போட்டு அது மாதிரி போயிட்டு இருக்காரு பழம்பெரும். ஆமாம். $20 பார்த்து போனோம்னா யார் இவர்? இவர் பேர் ஜான்சன். இவர் வந்து ஒரு மினிஸ்டரு. ஆமாம். நிறைய ஏர் ஆம்புலன்ஸ், மெடிக்கல் சர்வீசஸ் நிறைய பண்ணியிருக்காரு ஆஸ்திரேலியாவுக்காக. இனிஷியேட் பண்ணியிருக்காரு. அதனால்தான் அவர் நினைவாக அவங்களுக்கு அந்த அவரோட பிக்சரை வந்து அவங்க போட்டிருக்காங்க $20. திருப்பி பார்க்க போறோம்னா இவங்க லேடி பேர் என்னப்பா? மேரி ரைபி. ஓகே. அவங்க வந்து ஒரு ட்ரேடர். இவங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளீட்ல இருந்து வந்தாங்க, ஒரு கான்விக்டா. அதுக்காக நான் ட்ரேட் பண்ணிட்டேன். she is the most successful businesswoman. பார்க்க போறோம்னா $50. இந்த லேடி பேர் என்னப்பா? Eric Cowan. She is the first woman in the எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல அவங்களுக்கு வந்து முதல் பெண் உறுப்பினர். அவங்களோட நினைவாக தான் அதை வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. She worked for the rights for women and children. ஆமாம், குழந்தைகளோட வளர்ச்சிக்கும் அவங்களோட பாதுகாப்புக்காகவும் அவங்க நிறையா இனிஷியேட் பண்ணியிருக்காங்க கொள்கைகளில். அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க திட்டங்களை. திருப்பி பார்க்க போனோம்னா அந்த லீடர் பேர் என்னப்பா? டேவிட் உனைபான். ஆமாம், இவர் வந்து ஒரு பழங்குடியினர், ஆஸ்திரேலிய பழங்குடியினரோட தலைவர், இன தலைவர். அவரை கௌரவிக்கிற வகையில் தான் அவரை போட்டிருக்காங்க. இவரோட இன்வென்டர், டீச்சர் அண்ட் ஆத்தர். இவரும் ஒரு பழம்பெரும் எழுத்தாளர் தான். பார்க்க போறப்ப அதுல இருக்கிறவர் தான் நம்ம மோனாஷ், ஜான் மோனாஷ், டாக்டர் சார் ஜான் மோனாஷ். A civil engineer and an Australian military commander of the First World War. First World War தலைமை தாங்கி நடத்திருக்காரு ஆஸ்திரேலியாவோட சார்பா. ஆமா. அவரை கௌரவிக்கிற மாதிரி தான் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்மியோட எல்லாம் இருக்கு. அப்ப இப்ப இங்க இருக்கிறவங்க பேரு நெல்லி மெல்பா, ஒரு ஆஸ்திரேலியன் சிங்கர். ஓகே. அவ்வளவு புகழ்பெற்ற சிங்கர் போட்டிருக்குது. And was the first Australian to achieve international recognition as a classic musician.
கிளாசிக் மியூசிஷியன் ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க சர்வதேச லெவலில். ஸோ அவங்கள கௌரவிக்க விதமாக $100 நோட்டில் வந்து அவங்களோட பிக்சரை வந்து போட்டிருக்காங்க, புகைப்படத்தை. இந்த $50 நோட்டு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இது ஒரு புது நோட்டு. இதில் அந்த வாத்தோட மார்க்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதான் அது புதுசாக அவங்களுக்கு வெளியே வந்துருக்கு நோட்டுங்க. முன்ன பார்த்த $50 வந்து கொஞ்சம் பழைய நோட்டாக இருந்தது. ஸோ உங்களோட பிக்சர்ஸும் உங்களுக்கு புதுசாக இது பண்ணிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் யங்கரா இருக்காங்க. ஆமாம், இந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையாக தெரிகிறாங்களாம். நம்ம வந்து இப்ப வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்தோம். ஜஸ்ட் நமக்கு வந்து இப்ப வானவில் தெரியுது. ஆமா, ரெட்டையா தெரியும் உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே 2 வானவில். இதை உங்கள்ட்ட சும்மா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் மங்களாயிட்டே வருது. இந்த காணொலியை வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம நான் பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. தேங்க் யூ, பாய். இந்த $50 நோட்டு நீங்க பார்க்க போனீங்கன்னா இது ஒரு புது நோட்டு. இதில் அந்த வாத்தோட மார்க்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதான்